Hi all, welcome to Map Channel. இன்னைக்கு சித்திரை பௌர்ணமி. நாம எந்த இடத்துல இருக்கோம்னா கேரளால கொல்லம்ங்கற டிஸ்ட்ரிக்ட்ல முன்ரோ ஐலாண்ட்ல இருக்கோம். அங்க பாருங்க அவ்ளோ அழகான ஒரு பௌர்ணமி நிலா, சுத்தி தண்ணீர். நான் இதல மிதந்துட்டு இருக்கேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பை பை. எடுத்து பாரு, மீன் இன்னும் சிக்கல போ, இன்னும் மாட்டல. மீனுக்கு சாப்பாடு போட்டாதான் மீன் மாட்டோம். போடலையே, சிக்கவே இல்லை. மீன் சிக்கவே இல்லை. எல்லாரும் புழு எல்லாரும் போடலாம்மா. எதுக்குப்பா புழு? புழு மீனுக்கு சாப்பாடு. முதல்ல இருக்குப்பா. எங்க போ? அங்க பாருங்க, முதல்ல இருக்கு. போன அடுத்து பாருங்க.